வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காஃப் கோல்டுக்கெலாம் யூஸ் பண்ணுற கேண்டி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான். நான் இன்றைக்கி சர்க்கரை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ 1/2 கப் சுகர் எடுத்துக்கோங்க, 1/2 கப் தண்ணி, நாடு சர்க்கரை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ 2 சின்ன துண்டு பட்டை, 7 கிராம்பு, 5 மிளகு, அடுத்து 2 துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. இது சின்ன உரலில் வச்சு நல்லா நச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து 1 ஸ்பூன் லெமன், 1 ஸ்பூன் தேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நான் மிக்சியில் தான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். ஸோ இப்போ கொதித்ததுக்கப்புறமா பட்டை மிளகெல்லாம் அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதித்து வரணும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா நுரை இருக்கும். ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஆனாலுமே நம்ம இந்த பதம் கரெக்டாக நம்ம செக் பண்ணணும். அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்து இந்த மாதிரி 2-3 ட்ராப் விட்டு அது கையால் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது கரெக்டாக உங்களுக்கு கையில் வரும். அதே மாதிரி தண்ணியை விட்டு வெளியில் எடுத்து உடனே அது ஹார்ட் ஆயிரும். ஸோ இதுதான் கரெக்டான பதம். ஸோ இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி ஒரு ட்ரே அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் கட்டரில் ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு அந்த லிக்யூடை ட்ராப்ஸாக ஊற்றிடுங்க. உடனே ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த லிக்யூடு ரொம்ப ஹார்டாயிரும், உங்களால் ஊற்ற முடியாது. பட்டர் பேப்பர் வீட்டில் இல்லைன்னா வீட்டிலே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ உடனே ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹார்டாயிரும் லிக்யூட். ஸோ இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் ஆறணும். ஸோ ஆறினதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சுகரை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இந்த மாதிரி மேலே தூவி விட்டுருங்க. கண்டிப்பாக ஆறுனதுக்கப்புறம் தான் தூவணும். அப்படி இல்லைன்னா சுகர் அந்த ஹீட்டோடு சேர்ந்து மெல்ட் ஆயிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சுகரை தூவி விட்டுருங்க. ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா தூவி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த கேண்டியை அந்த பேப்பர்லேருந்து ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ அழகாக வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாத்தையுமே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு கிடையாது, ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். ஸோ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.